பெரும்பான்மையான மனிதர்கள் இயற்கையை தேடி போறேன்னு சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனா இயற்கை என்பது மனிதருக்கு அப்பாற்பட்டது ஒண்ணு கிடையாது. ஆக்சுவலா ஹியூமன் பீயிங்ஸ்லாம் பார்ட் ஆஃப் தி நேச்சர். அவங்களும் இந்த யூனிவர்ஸ்ல ஒரு பார்ட். ஸோ இயற்கைன்றது தனி, ஹியூமன் பீயிங்ஸ் தனின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியாது. ரெண்டுமே ஒண்ணுதான். இயற்கையில ஒரு பார்ட் தான் ஹியூமன் பீயிங்ஸ். ஸோ இயற்கையை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அதே மாதிரி சக ஹியூமன் பீயிங்ஸையும் சக மனிதர்களும் நம்ம நேசிக்க கத்துக்கணும். அதுதான் உண்மையாவே இயற்கையை ரசிக்கிறதுக்கு சமமா இருக்கும்.